சவுண்ட் ஆஃப் ஜாய் ஊழியங்கள் வழங்கும் தேவ சத்தம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. போன வாரத்திலும் கர்த்தர் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் தியானித்தோம். தேவன் தானியேலை எப்படி விடுவித்தார், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை எப்படி விடுவித்தார், மொர்தெக்காய் எப்படி விடுவித்தார் என்றெல்லாம் நாம் தியானித்தோம். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் விடுவித்தார். பெருமூச்சை கேட்டு கர்த்தர் விடுவித்தார். தானியேல், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இவர்களை ஆண்டவர் தூதனை அனுப்பி விடுவித்தார் என்றெல்லாம் வாசித்தோம். நாம் வாசித்தோம் சங்கீதம் 91:14 மறுபடியுமாக இந்த நாளிலும் வாசிக்க போகிறோம். யாரை கர்த்தர் விடுவித்தார் என்று நாம் பார்க்க போகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யாரை கர்த்தர் அங்கு விடுவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கலாமா? சங்கீதம் 91:14 மறுபடியும் நாம் வாசிக்க போகிறோம். அவன் என் மேல் வாஞ்சையாயிருக்கிறபடினால் அவனை நான் விடுவிப்பேன். வேதம் சொல்லுகிறது, அவன் என் மேல் வாஞ்சையாய் இருக்கிறபடினால் நான் அவனை விடுவித்தேன். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல் ஒரு வாஞ்சை நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் மேல் வாஞ்சையாய் இருக்கிறவர்களே, கர்த்தர் மேல் தாகமாய் இருக்கிறவர்களே, கர்த்தரையே தேடிக்கொண்டிருக்கிறவர்களே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருக்கிறவர்களே, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னதை போல, விடுவித்தாலும் சரி விடுவிக்காமல் போனாலும் சரி நான் கர்த்தரையே ஆராதிப்பேன், அவரை தவிர வேறு எந்த தேவர்களையும் நான் ஆராதிக்க மாட்டேன், எந்த தேவர்களுக்கும் நான் தலை வணங்கவும் மாட்டேன். மொர்தெக்காய் சொன்னதை போல, தேவனை தவிர நான் ஒருவருக்கும் தலை வணங்க மாட்டேன் என்று இருந்ததை போல, தேவ பிள்ளைகளே, தேவன் மேலே நமக்கு ஒரு வாஞ்சை இருக்குமானால் கர்த்தர் அவனை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். யாரை கர்த்தர் விடுவிக்கிறார்? தேவன் மேல் வாஞ்சையாய் இருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் விடுவித்த காரியத்தை நாம் வாசிக்கிறோம். யாத்ராகமம் 3வது அதிகாரம் 8வது வசனம். இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் நான் இறங்கினேன் என்று கர்த்தர் அங்கு சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு நான் விடுதலையாக்கவும் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். எதற்காக கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார்? அவர் விடுதலை ஆக்கிவிட்டு அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. அவர் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை ஆக்கி அங்கிருந்த எபூசியர், ஏத்தியர், கானானியர் இப்படிப்பட்டவர்களை எல்லாம் அங்கிருந்து அழித்து பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு வந்து விடுமுறைக்கும் அவர்களை தேவன் கைவிடவே இல்லை. ஹல்லேலூயா! உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, தேவனை நோக்கி நீங்கள் கூப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்கள், ஆண்டவரே நீ விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தேவன் மேல் வாஞ்சையா இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் என்ன செய்கிறார்? உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, உங்களை சுகமாய் வாழ பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். உங்களை சுகமாய் நடத்துகிற தேவனாயிருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நேராக உங்களை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். உங்கள் வாழ்க்கை உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்கக்கூடிய ஒரு தேவனாயிருக்கிறார். நலமும் விசாலமுமான தேசத்திலே அவர்களை கொண்டு போனதை போல இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் தேவன் நம்மை நலமும் விசாலமான தேசத்திற்கு நேராக நம்மை நடத்தும் வரைக்கும் அவர் நம்மை கைவிடுவதே அல்ல. யோவான் 10வது அதிகாரம் 28வது வசனம் 29வது வசனம் வாசித்து பாருங்கள். அங்கு இயேசு சொல்லுகிறார், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவன் அளிப்பேன், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கைகளில் இருந்து பறித்து கொள்வதும் இல்லை. 29வது வசனம் யோவான் 10:29, அவைகளை எனக்கு தந்த பிதா எல்லோரிலும் பெரியவராய் இருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்து கொள்ள ஒருவனாலும் கூடாது. தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல தேவனுடைய நோக்கம். பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்திலே உங்களை கொண்டு வந்து நிறுத்துவதுதான் தேவனுடைய உச்சிதமான ஒரு நோக்கமாய் இருக்கிறது. தேவ பிள்ளைகளை கர்த்தர் எதற்காக விடுதலை செய்கிறார்? அவர்களை பரம கானானுக்கு நேராக நடத்தும்படியாய், அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாய். யோவான் 10:28-29 வாசித்தோம். அவைகளுக்கு அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும்படியாக அவர் இறங்குகிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், அவைகள் ஒரு காலம் கெட்டு போவது இல்லை.
தேவன் மேல் நீங்கள் வாஞ்சையா இருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, பாலும் தேனும் ஓடுகிற பரமக்கானானுக்கு நேராக நடத்துகிற தேவன் மாத்திரமல்ல, உங்களுக்கு நித்திய ஜீவனையும் கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஒரு காலம் நீ கெட்டு போவது இல்லை, ஒருவனும் உன்னை கைகளிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. என் கைகளில் மாத்திரமல்ல, என் பிதாவின் கைகளிலும் இருந்து ஒருவராலும் பறித்துக் கொள்ள முடியாது. எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம் பாருங்கள், என்ன அருமையான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு வாக்குப்படுகிறார், மகனே மகளே, நான் உன்னை விடுவிப்பது மாத்திரமல்ல, என் மேல் நீ வாஞ்சையா இருக்கிறபடினால், என் மேல் நீ தவனமா இருக்கிறபடினால் நான் உன்னை விடுவிப்பது மாத்திரமல்ல, உன்னை பரமக்கானானுக்கு நேராக நடத்த போகிறேன். உனக்கு நித்திய ஜீவனை நான் கொடுக்க போகிறேன். நலமும் விசாலமான பரமக்கானானுக்கு கொண்டு போக போகிறேன். ஒருவனும் உன்னை என் கையிலிருந்து பறித்துக் கொள்ள முடியாது, ஒருவனும் கெட்டு போக முடியாது. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல் ஒரு வாஞ்சை உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு சொந்தமாகிறது. நாம் முதலாவது பார்த்தோம், தானியேலை குறித்து நாம் பார்க்கிறோம். தானியேல் 6:10 முதலாவது வாசித்து பார்ப்போம். அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே பலகணிகளை திறந்து அங்கே தான் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான். தானியேல் 6:10 வாசித்து பாருங்கள். அவனுக்கு விரோதமாக அங்கு கையெழுத்து எழுதப்படுகிறது. ராஜா எழுதுகிறார். அந்த வேளையிலும் அவன் என்ன செய்கிறான்? தான் முன் செய்து வந்தபடியே அவன் மேலே பலகனி மேலே ஏறி பலகணிகளை திறந்து வைத்து பயந்து போய் மூடி ஒளிந்து கொண்டல்ல. இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுந்தபோது கூட சீஷர்கள் என்ன செய்தார்கள்? பயந்து ஒளிந்து கொண்டார்கள், பூட்டி அறைக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். ஆனால் இங்கு தானியேல் பாருங்க, பழைய ஏற்பாட்டின் பக்தன் பாருங்க, அவன் எதற்கும் பயப்படவில்லை. தன்னுடைய தேவனை குறித்த அறிவு அவனுக்கு இருந்தது. தேவன் மேல் ஒரு தீராத தாகம் இருந்தது, தேவன் மேல் ஒரு தீராத வாஞ்சை இருந்தது. அந்த வாஞ்சையின் நிமித்தம், ஆண்டவர் மேல் கொண்ட அந்த அன்பின் நிமித்தம் அவன் எதற்கும் பயப்படவில்லை. கதவை பூட்டி கொண்டு உள்ளே ஒளிந்து கொள்ளவில்லை. அவன் மேலே ஏறினான், பலகணிகளை திறந்தான், முழங்கால் படியிட்டான். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஜெபம் உங்களை விடுதலையாக்கும். தேவ பிள்ளைகளே, முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அனுபவம் உள்ளவர்களை கர்த்தர் நிச்சயமாகவே விடுவிப்பார். இன்றைக்கு ஜெபம் என்று சொன்னாலே வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். ஜெபிக்க தேவையில்லை, எல்லாவற்றையும் இயேசு செய்து முடித்து விட்டார், நீ ஜெபிக்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தேவ பிள்ளைகளே, நீங்கள் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். இங்க பாருங்க, தானியேலுக்கு விரோதமாய் சாசனம் எழுதப்பட்ட பொழுதும் அவன் பலகணிகளை திறந்து அவன் முழங்கால் படியிட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. முழங்கால் படியிட்டது மாத்திரமல்ல, தன்னுடைய தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற அனுபவம் உள்ளவர்களை கர்த்தர் நிச்சயமாகவே விடுவிப்பார். சோர்ந்து போகாதிருங்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், தேவன் மேல் வாஞ்சையா இருக்கிறவர்களை கர்த்தர் நிச்சயமாக விடுவிப்பார். ஜெபிக்கிற ஒரு அனுபவம் வேண்டும், தேவன் மேல் ஒரு வாஞ்சை வேண்டும். அது மாத்திரமல்ல, அங்கு சொல்லுகிறான் பாருங்க, அவன் ஸ்தோத்திரம் பண்ணினான். தானியேல் 6:10 ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் பண்ணினான். அவன் ஜெபத்தோடு முடித்து விடவில்லை. என்னுடைய ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனா என்றதான ஒரு ஆழமான விசுவாசம் அவனுக்குள்ளே இருந்தது. அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்து விட்டார் என்ற விசுவாசத்தோடு கூட அவன் ஸ்தோத்திரம் பண்ணுகிறான். அதைத்தான் பவுல் சொல்லுகிறார். பிலிப்பியர் 4:6 சொல்லுகிறார், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் ஜெபத்தை எல்லாம் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒருவராலும் கொடுக்கக்கூடாத தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை ஆட்கொள்ளும். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் என்றார் இயேசு கிறிஸ்து. தேவ பிள்ளைகளே, எவ்வளவு போராட்டம் வந்தாலும், உபத்திரவம் வந்தாலும் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தானியேலை போல முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி அந்த ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தார் என்று ஸ்தோத்தரிப்பீர்கள் என்று சொன்னால் விடுதலை நிச்சயம். உங்களுக்கு ஆசீர்வாதம் சத்தியம். மேன்மையான வாழ்க்கை உங்களுக்கு அதனுடைய ஆதாரம். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுவிக்க தம்முடைய தூதரை அனுப்பும்படி இறங்குகிறார். ஜெபிக்கிற அனுபவம் உள்ளவர்களுக்கு, தேவன் மேல் வாஞ்சையா இருக்கிற ஒரு அனுபவம் உள்ளவர்களுக்கு, கர்த்தரை எப்பொழுதும் ஸ்தோத்தரிக்கிறவர்களுக்கு கர்த்தர் இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறார். தேவன் மேல் ஒரு வாஞ்சை இருக்கிறதா? சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறான், தேவன் மேல் உள்ள வாஞ்சை அவன் எப்படி சொல்லுகிறான் பாருங்கள்.
சங்கீதம் 42:1, மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுமாம் போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. சொல்றான் பாருங்க, மானானது எப்படி நீரோடையை வாஞ்சித்து கதறுமா மான், தண்ணீர் தாகத்தினால் கதறுமாம், வானத்தை நோக்கி பார்த்து கதறுமாம். அது போல தாவீது சொல்லுகிறான், என் ஆத்துமா அப்படி உம்மை நோக்கி கதறுகிறது ஆண்டவரே. சங்கீதம் 42:2 சொல்லுகிறான் பாருங்க, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. வேறு எது மேலே எனக்கு தாகம் இல்லை, தேவன் மேலதான் எனக்கு தாகம். தேவனை குறித்த வாஞ்சை என்னுடைய இருதயத்திலே பற்றி எறிகிறது. தேவன் மேல் வாஞ்சை, மானானது நீரோடை வாஞ்சித்து கதறுமாம் போல நான் என்ன செய்கிறேன், தேவன் மேல் வாஞ்சையாயிருக்கிறேன். அவனை கர்த்தர் விடுவித்தார், அந்த தாவீதை கர்த்தர் விடுவித்தார். இரவும் பகலும் தேவன் மேலே நோக்கமாயிருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, அவன் ராஜாமத்திலே தேவனை தியானித்தான். படுக்கையின் மேலே அமர்ந்து கொண்டு தேவனை தியானித்த ஒரு மனுஷன், குறித்த ஜாமத்திற்கு முன்பாகவே எழுந்து கர்த்தரை தியானிக்கிற ஒரு மனுஷன், இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாயிருக்கிற ஒரு மனுஷன், இடைவிடாமல் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு தேவ மனுஷன். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, அவனை ராஜாவாக்கினார். அவர் மேல் வாஞ்சையாய் இருந்தபடினால் தாவீதை விடுவித்தது மாத்திரமல்ல, அவனை சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக மாற்றினார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவன் மேல் வாஞ்சையாயிருப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் இருதயம் எப்பொழுதும் தேவனை நோக்கி கதறிக்கொண்டு இருக்குமானால், ஆண்டவரே உங்களுடைய முகம் நோக்கி பார்க்குமானால், அவருக்கு முன்பாய் முழங்கால் படியிடுகிற ஒரு அனுபவம் இருக்குமானால், ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிற ஒரு அனுபவம் இருக்குமானால், ஸ்தோத்திரம் செய்கிற ஒரு அனுபவம் இருக்குமானால், கர்த்தர் உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, தாவீதை ராஜாவாக்கின தேவன், சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக்கின தேவன் உங்களை ராஜாவாக மாற்றுவார். அது மாத்திரமல்ல, தேவன் தன்னை யார் என்று சொல்லுகிறார் தெரியுமா? தாவீதின் வேறுமானவர் என்று இயேசு கிறிஸ்து அழைக்கப்படுகிறார். அவர் தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்படுகிறார். அவ்வளவு தேவன் மேல் வாஞ்சை. தாவீதை குறித்து வேதம் சொல்லுகிறது, தாவீதின் இருதயத்திற்கு ஏற்றவன், என் இருதயத்திற்கு பிரியமானவன். அவ்வளவு தாகம், அவ்வளவு வாஞ்சை, கர்த்தருக்காக எதை வேண்டுமானாலும் இழக்க ஆயற்றம். பவுல் சொல்லுகிறார் பாருங்க, நான் தேவனை அறிகிற அறிவுக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டு விடுகிறேன். எப்படி ஒரு அனுபவம் பாருங்கள், எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டு விடுகிற ஒரு அனுபவம். தேவன் மேல் அப்படி ஒரு வாஞ்சை, தேவனை அறிகிற அறிவிற்காக அப்படி ஒரு தாகம், அப்படி ஒரு தாகம் உங்களுக்குள்ளே இருக்குமானால், தாவீதின் வேறுமானவர் சொல்லுகிறார், உன்னை நான் விடுவிப்பது மாத்திரமல்ல, உன்னை உயர்த்துவது மாத்திரமல்ல, உன்னை மேன்மைப்படுத்துவது மாத்திரமல்ல, அவர் தம்மை உன்னுடைய தேவன் என்று அழைத்துக் கொள்வதிலே பெருமிதம் கொள்ளுகிற தேவனாக இருக்கிறார். யாக்கோபை எடுத்து பாருங்கள். ஆதியாகமம் 32வது அதிகாரம் 26வது வசனம் சொல்லுகிறது, நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவர், நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய உம்மை போக விடேன். யாக்கோபு தேவனோடு கூட போராடுகிறான், இரவெல்லாம் போராடுகிறான். ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொல்லி, நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய. நான் கேட்கிறேன், யாக்கோபிடத்தில் இல்லாத ஆசீர்வாதமா? யாக்கோபிடத்தில் 2 பரிவாரங்கள், நிறைய ஆசீர்வாதங்கள் உண்டு. 2 பரிவாரங்கள் என்று சொன்னால் 2 ராஜாக்களுக்கு எவ்வளவு பரிவாரங்கள் இருக்கிறதோ, எவ்வளவு சொத்து இருக்கிறதோ, அவ்வளவு யாக்கோபிடத்தில் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. கோலும் தடியுமாய் போனவனை கர்த்தர் ஆசீர்வதித்து 2 பரிவாரங்கள் நிறையத்தக்கதான் ஆசீர்வாதங்களோடு கூட வருகிறான். ஏசா தன்னை சந்திக்க வருகிறான் என்று கேள்விப்பட்ட பொழுது தன்னுடைய சகோதரனுக்கு பயந்து தன்னிடத்தில் இருந்த பரிவாரங்கள் 2 பரிவாரங்களை 4 பிரிவுகளாக பிரிக்கிறான். கில்கால் அவளுடைய பிள்ளைகள் ஒரு பிரிவு, அவளுக்கு உண்டான ஆடு மாடுகள் ஒரு பிரிவு, அடுத்து பில்கால் அவளுடைய பிரிவுகள், அடுத்து லேயாள், அடுத்து கடைசியாகத்தான் ராகேலையும் யோசேப்பையும் நிறுத்துகிறான். 4 பிரிவுகளாக, 4 பவுஞ்சுகளாக பிரிந்திருக்கும்படி அவன் எல்லா ஆசீர்வாதத்தையும் பிரித்து முன்பாக அனுப்புகிறான். ஏசாவுக்கு முன்பாக சந்திக்க, தேவன் எனக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறார், இவைகளை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லும்படியாக. அவ்வளவு ஆசீர்வாதங்களை நிறைந்த ஒரு யாக்கோபு ஏன் இரவெல்லாம் தேவனோடு கூட போராட வேண்டும்?
அதனுடைய ஆழத்தை சொல்கிறார்கள். அவன் தேவன் தன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கவில்லை, ஆசீர்வாதத்தின் தேவன் தன்னோடு இருக்க வேண்டும் என்று ஜெபித்தான். அவன் ஆசீர்வாதத்தை கேட்கவில்லை, ஆசீர்வதிக்கிற தேவனையே தனக்கு சொந்தமாக கேட்டான். ஆண்டவரே, எனக்கு இவையெல்லாம் போதும், நான் எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன், பணத்தை பார்த்து விட்டேன், எல்லா ஆசீர்வாதத்தை, பிள்ளைகளை பார்த்து விட்டேன், எல்லா செல்வ செழிப்பை நான் பார்த்து விட்டேன். அவைகளை குறித்து அவனுக்கு பயம்தான் இருந்தது. எங்கு ஏசா வருவானோ எல்லாவற்றையும் அழித்து விடுவானோ, எங்கு லாபான் வருவானோ எல்லாவற்றையும் அழித்து விடுவான் என்ற பயம் அவனுக்குள்ள இருந்தது. ஆசீர்வாதங்கள் நிறைய இருந்தா அப்படித்தான் பயம் இருக்கும். ஆனா அவன் பாருங்க, இவை எல்லாவற்றையும் இப்பொழுது என்ன செய்கிறான்? எல்லாவற்றையும் ஓரம் ஒதுக்குகிறான். இதை எல்லாவற்றையும் பார்த்து விட்டான். இதனால் வந்த சோதனைகளை அவன் பார்த்து விட்டான். எல்லாவற்றையும் ஓரம் ஒதுக்குகிறான். எல்லாவற்றையும் அக்கறைப்படுத்தி விட்டு இப்பொழுது இரவெல்லாம் தேவனோடு கூட தனித்து ஜெபிக்கும்படியாய் தனியாய் போகிறான். எல்லாவற்றையும் விட்டுவிட்டான். தேவ பிள்ளைகளே, தேவன் உங்களை விடுவிக்க வேண்டுமானால், இந்த உலகத்தாராய் நீங்கள் இருந்தால் தேவன் உங்களை விடுவிக்க முடியாது. இந்த உலகத்தின் காரியங்களை நீங்கள் பற்றி கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களை தேவன் விடுவிக்க முடியாது. இந்த உலகத்தின் மாயைக்குள் நீங்கள் சிக்கிக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் தேவன் உங்களை விடுவிக்க முடியாது. இந்த யாக்கோபை போல தேவன் மேல் வாஞ்சை உள்ளவனாய், ஆண்டவரே இந்த ஆசீர்வாதங்கள் அல்ல, தேவனே நீரே எனக்கு வேண்டும் என்று சொல்லி இந்த யாக்கோபு எப்படி தேவனோடு கூட போராடி தேவன் வேண்டும் என்று சொல்லி அவன் கேட்டபடினாலே தான் யாக்கோபு இஸ்ரவேலாக மாறி போனான். யாக்கோபோடு இப்பொழுது தேவன் இணைந்து விட்டார். இனி அவன் யாக்கோபாக இருக்க முடியாது. யாக்கோபு என்று சொன்னால் எத்தன், ஏமாற்றுகிறவன், பித்தன், என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது அந்த யாக்கோபு அல்ல, யாக்கோபு மறைந்து இஸ்ரவேல் வந்து விட்டார். யாக்கோபு அல்ல, தேவன் இப்பொழுது யாக்கோபோடு கூட தன்னை இணைத்து விட்டார். இனி நீ யாக்கோபு அல்ல, இஸ்ரவேல் என்று சொல்லப்படுவாய். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய பிரபு என்று அர்த்தம். தேவனுடைய ராஜா, தேவனுடைய பிரபு என்று நீ சொல்லப்படுவாய். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் మనం ஒதுக்கிவிட்டு, பவுல் சொன்னதை போல எல்லா நஷ்டம் குப்பை என்று ஒதுக்கிவிட்டு தேவனை மாத்திரமே அவன் சார்ந்திருந்தபடினாலே யாக்கோபை கர்த்தர் இஸ்ரவேலாக மாற்றுகிறார். இஸ்ரவேலை ஒரு தனி தேசமாக மாற்றுகிறார். இன்றை வரைக்கும் இஸ்ரவேலை தொட முடியவில்லை. இன்றை வரைக்கும் இஸ்ரவேலரை ஜெயிக்க முடியவில்லை. இன்றை வரைக்கும் இஸ்ரவேலரை போல மேன்மையானவர்கள் ஒருவரும் இல்லை. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு வாழ்க்கை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இன்றைக்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு காரியம். யாக்கோபு தன்னை இஸ்ரவேலாக மாற்றிக்கொண்டான். தேவனுடைய பிரபுவாக தன்னை மாற்றிக்கொண்டான். தேவன் மேல் அப்படி ஒரு தாகம், தேவன் மேல் அப்படி ஒரு வாஞ்சை. உலகத்திற்காக வாழ்ந்தவன், மனைவி பிள்ளைகளுக்காக வாழ்ந்தவன், உலக ஆசீர்வாதத்திற்காக மாமனிடத்திலே வேலை செய்தவன் இப்பொழுது எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்து விட்டான். இவை எல்லாம் எனக்கு வேண்டாம், தேவனே நீர் மாத்திரம்தான் எனக்கு வேண்டும், நீர் மாத்திரம்தான் என் வாஞ்சை, நான் உம்மை பார்க்க வேண்டும், நான் உம்மோடு கூட இருக்க வேண்டும், நீர் என் தேவனாக இருக்க வேண்டும். அதனால்தான் அவன் இஸ்ரவேல் தேவனுடைய பிரபுவாக அவன் மாற்றப்பட்டான். தேவ பிள்ளைகளே, தேவன் மேல் ஒரு வாஞ்சை உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றின தேவன் உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, உங்களையும் இஸ்ரவேலாக தேவன் மாற்ற இன்றைக்கு உண்மையுள்ள தேவனாகவே இருக்கிறார். யோபு 19வது அதிகாரம் 27வது வசனம் வாசித்து பாருங்கள். யோபு அங்கு சொல்லுகிறார், அவர் பட்ட பாடுகள் இன்று யாரும் படுவது இல்லை. ஒரே நாளிலே 10 பிள்ளைகளையும் இழந்து போனார். ஒரே நாளிலே சொத்துக்களை இழந்து போனார். ஒரே நாளிலே ஆரோக்கியத்தை இழந்து போனார். பலவீனனாய் மாறி போனார். சாத்தான் அவரை சோதிக்கும்படி தேவனிடத்திலே உத்தரவு கேட்டு வந்து சோதிக்கிறான். ஜீவனை தவிர முழுவதும் அவன் சோதிக்கிறான். மனைவியே தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லும் அளவிற்கு அவனுடைய வாழ்க்கையிலே சோதனை. சொந்த மனைவி சொல்லும்படி அப்படிப்பட்ட ஒரு சோதனை. உடன் இருக்கிறவர்கள், சொந்த சிநேகிதர்கள், உயிர் சிநேகிதர்கள் சொல்லுகிறார்கள். அவர்களும் யோபுவை தூஷிக்கிறார்கள். அவர்களும் யோபுவை புரிந்து கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட நிலையிலே யோபு சொல்லுகிறான், தன் ஜீவன் போகிற அந்த நேரத்திலும் கூட யோபு சொல்லுகிறான், சரீரம் முழுவதும் பருக்களால் நிறைந்து சாம்பலிலும் புழுதிலும் உட்கார்ந்து கொண்டு சாம்பலை அள்ளி போட்டு தேய்த்து கொண்டு அலறி கொண்டு இருக்கிற யோபு சொல்லுகிறான், அப்படிப்பட்ட சோதனைகள் நமக்கு இல்லை. ஆனால் சின்ன சோதனை வந்தாலே நாம் தேவனை தூஷித்து விடுகிறோம். தேவன் இருக்கிறாரா என்று கேட்டு விடுகிறோம். ஏன் தெரியுமா? தேவன் மேல் ஒரு தாகம் இல்லை, தேவன் மேல் ஒரு வாஞ்சை இல்லை.
தேவனை தேடுகிற ஒரு அனுபவம் இல்லை. தானியேலை போல முழங்கால் படிட்டு ஜெபிக்கிற ஒரு அனுபவம் இல்லை. இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு அனுபவம் இல்லை. ஸ்தோத்தரிக்கிற ஒரு அனுபவம் இல்லை. ஆனால் இங்கு யோபு சொல்லுகிறான், அவனுக்கு பாருங்க தேவனோடு உள்ள உறவு, அவன் எப்படி தன்னை வெளிப்படுத்துகிறான் பாருங்கள். யோபு 19:27, நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என்னுடைய கண்களே அவரை காணும். அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த மாம்ச கண்களாலே நான் அவரை பார்ப்பேன். பாருங்க, எந்த நேரத்தில் யோபு சொல்லுகிறான் பாருங்கள். அவனை போன்ற ஒரு உபத்திரவம் வேதத்தில் யாரும் சந்தித்தது இல்லை. இன்று வாழ்க்கையிலும் யாரும் ஒரே நாளிலே எல்லாவற்றையும் இழந்து போனோம் என்று சொல்வதற்கு இல்லை. அப்படிப்பட்ட உபத்திரவம், சரீரத்திலும் வேதனை, தாங்க முடியாத ஒரு வேதனை. அந்த சூழலிலே சொல்லுகிறான், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள், என் மாம்சத்தின் கண்கள் அவரை பார்க்கும். என்ன ஒரு வாஞ்சை, என்ன ஒரு தாகம், தேவன் மேல் என்ன ஒரு தீராத அன்பு, வெறித்தனமான ஒரு அன்பு தேவன் மேல. அதனால்தான் யோபுவை கர்த்தர் ரெட்டிப்பாய் ஆசீர்வதித்தார். அவன் முன்னிலைமை பார்க்கிலும் பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவன் முகத்தை கண்டு சிநேகிதர்களை மன்னித்தார். அவன் முகத்தை பார்க்கிறாராம் தேவன், யோபுனுடைய முகத்தை கண்டு என்று வேதம் எழுதுகிறது. யோபு 42வது அதிகாரம் வாசித்திருப்பீர்கள் என்று சொன்னால், யோபுனுடைய முகத்தை கர்த்தர் கண்டு என்று வாசிக்கிறோம். தேவன் யோபுனுடைய முகத்தை கண்டு ஆசீர்வதிக்கிறார். சிநேகிதர்களை ஆசீர்வதிக்கிறார், அவனை ஆசீர்வதிக்கிறார். அப்படி அந்த நிலைமையிலும் சிநேகிதர்களுக்காய் ஜெபிக்கிறான். அவருடைய குற்றப்படுத்தவில்லை, அவர்களுக்காய் ஜெபிக்கிறான். தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட தேவன் மேல் வாஞ்சை இருப்பவர்கள் தான் இப்படி வாழ முடியும். தேவன் மேல் தீராத தாகம் இருக்கிறவர்கள் தான் இப்படி வாழ முடியும். தேவன் மேல் ஒரு வாஞ்சை, தாவீது சொன்னதை போல தேவன் மேல் ஒரு வாஞ்சை, யாக்கோபை போல நீரே என் தேவனாய் இருக்க வேண்டும் என்றதான ஒரு வாஞ்சை, யோபுவை போல அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களால் நான் அவரை பார்ப்பேன் என்றதான வாஞ்சை நமக்கு இருக்கிறதா? இரண்டாவதாக, தேவனுடைய வார்த்தையின் மேல் வாஞ்சை. யாரை கர்த்தர் விடுவிக்கிறார்? தேவனுடைய வார்த்தையின் மேல் வாஞ்சையா இருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். 1 பேதுரு 2:3 நாம் வாசிக்கிறோம். திருவசனமாகிய ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருந்து, கர்த்தருடைய வார்த்தையின் மேலே வாஞ்சையாய் இருக்க வேண்டும். தேவன் மேல் எப்படி வாஞ்சையாய் இருப்பது? யோவான் 1:1 சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தையே தேவனாய் இருந்தது. இந்த வார்த்தை தான் தேவனாக இருக்கிறது. தேவன் யார்? இந்த வார்த்தை தான் தேவன். தேவன் தான் வார்த்தை. இந்த வார்த்தையின் மேல் வாஞ்சை. சங்கீதம் 1:5 தாவீது சொல்லுகிறார், இரவும் பகலும் அவருடைய வார்த்தையின் மேல் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தின் மேல் தியானமாயிருந்தாராம். சங்கீதம் 119:20, சங்கீதம் 119:40 2 வசனங்களை வாசிக்கலாமா? சங்கீதம் 119:20, உமது நியாயங்கள் மேல் என் ஆத்துமா எக்காலமும் வைத்திருக்க வாஞ்சையினால் தொய்ந்து போகிறது. உம்முடைய நியாயங்கள் மேல், தேவனுடைய நியாயங்கள் மேல், கர்த்தருடைய கற்பனைகளின் மேல், கர்த்தருடைய வசனத்தின் மேல், கர்த்தருடைய வார்த்தையின் மேல் நான் எக்காலமும் வைத்திருக்கிற வாஞ்சை என் ஆத்துமா தோய்ந்து போகிறதா, பலவீனமாகி விடுகிறதா. அப்படி தாகம், எவ்வளவுதான் வாசித்தாலும், எவ்வளவுதான் அந்த தேவனுடைய வார்த்தையை உட்கொண்டாலும் தீராத ஒரு பசி வேதத்தின் மேலே. சொல்லுகிறான், என் ஆத்துமா தோய்ந்து போகிறது. உண்மையில உள்ள வாஞ்சையினால், நியாயத்தின் மேல் உள்ள வாஞ்சையினால் தோய்ந்து போகிறது. 119:40, இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையா இருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும். உமது கட்டளைகளின் மேல் நான் வாஞ்சையா இருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை நமக்கு இருக்கிறதா? தேவனுடைய வார்த்தையின் மேல வாஞ்சை இருக்கிறதா? தேவனுடைய வார்த்தை நாம் அனுதினமும் உட்கொள்கிறோமா? தேவனுடைய வார்த்தை நாம் நேசிக்கிறோமா? அந்த வார்த்தையை நாம் கை கொள்ளுகிறோமா? ஏசாயா 26:8 வாசித்து பாருங்கள். கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்துமா வாஞ்சையா இருக்கிறது. உம்முடைய நாமத்தின் மேல் எங்கள் ஆத்துமா வாஞ்சையா இருக்கிறது. உம்முடைய வார்த்தையின் மேல் என் ஆத்துமா வாஞ்சையா இருக்கிறது. உம்முடைய நாமத்தின் மேல் என் ஆத்துமா வாஞ்சையா இருக்கிறது. உம்மை நினைக்கும் நினைவுகள் எனக்கு வாஞ்சையா இருக்கிறது.
சங்கீதக்காரன் சொல்லுகிறான், இரவும் பகலும் நான் அவரை தியானிக்கிறேன், நடு ஜாமங்களிலே அவரை தியானிக்கிறேன், என் படுக்கையின் மேல் நான் அவரை தியானிக்கிறேன். பாருங்க, எப்பவும் தேவனுடைய வார்த்தையின் மேல நினைவு, அவருடைய நாமத்தின் மேல ஒரு வாஞ்சை. இப்படிப்பட்ட வாஞ்சை இருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். யாரை கர்த்தர் விடுவிக்கிறார் பார்த்தோமா? தேவன் விடுவிக்கிறார். பாருங்க, அப்போஸ்தலர் 17:11 வாசித்து பாருங்கள். அந்த பட்டணத்தார் மனோ வாஞ்சையாய் இருந்து, அந்த வசனத்தின் மேலே மனோ வாஞ்சையாய் இருந்து நற்குலசாலிகளாய் மாறினார்கள். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் மனோவாஞ்சையாய் இருந்து நற்குலசாலிகளாய் மாறினார்கள். கர்த்தருடைய வார்த்தையின் மேல் வாஞ்சையாய் இருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிக்கிறார். அடுத்து அவருடைய நிழலின் மேல் வாஞ்சையாய் இருக்கிறவர்கள். உன்னத பாட்டு 2:3 சொல்லுகிறது, காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே என் நேசர் இருக்கிறார். அவர் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன், அதன் கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது. கர்த்தருடைய நிழலின் மேல் நான் வாஞ்சையாய் இருக்கிறேன், அவருடைய நிழலிலே நான் வாஞ்சையா நான் உட்காருகிறேன், அதனால் அவருடைய கனி என் வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது. யார் அந்த நிழல்? சங்கீதம் 91:1 சொல்லுகிறது, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். யார் அந்த உன்னதமானவர்? சங்கீதம் 97:9 சொல்லுகிறது பாருங்க, கர்த்தாவே பூமி முழுவதுக்கும் நீரே உன்னதமானவர், எல்லா தேவர்களிலும் நீரே உயர்ந்தவர். கர்த்தாவே பூமி முழுவதற்கும் நீரே உன்னதமானவர், தேவன் தான் உன்னதமானவர். அந்த தேவன் யார்? ஏசாயா 52:13 சொல்லுகிறது, இதோ என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமாய் இருப்பார். இதோ என் தாசன். யாரை ஏசாயா சொல்லுகிறார்? இயேசுவை சொல்லுகிறார். யார் அந்த நிழல்? இயேசு. அதனால்தான் சாரோல் நவரஜமா பாடினாங்க, சிலுவை நிழலில் அனுதினம் அடியால் சாய்ந்திலேர் பாரிடுவேன். பாருங்க, சிலுவை நிழல், அந்த நிழலிலே நாம் தங்கி இருக்கும் பொழுது, இயேசுவின் நிழலில் நாம் தங்கி இருக்கும் பொழுது, அந்த உன்னதமானுடைய சல்வ வல்லவனுடைய நிழலிலே நாம் தங்கி இருக்கும் பொழுது, அங்கு சுலமித்தியா சொல்லுகிறார், நான் தங்கி உட்காருவேன், சிலுவை நிழலின் மறைவிலே நான் உட்காருவேன். அப்படி உட்காரும் பொழுது அவர் கனி என் வாய்க்கு மதுரமாயிருக்கிறது. ஆவியின் கனிகள் 9 நம்முடைய வாழ்க்கையில அன்பு, சமாதானம், சந்தோஷம், விடுதலை, இச்சையடக்கம், நற்குணங்கள். இப்படிப்பட்ட நற்குணங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் அவர் நிழல் மேல் வாஞ்சையாயிருக்க வேண்டும். உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, கர்த்தர் உங்களை நற்குணசாலிகளாக மாற்றுகிறார், கனிகள் நிறைந்தவர்களாக உங்களை மாற்றுகிறார். தேவ பிள்ளைகளே, ஆதியாகமம் 31:30 அடுத்து எதன் மேல் வாஞ்சையா இருக்க வேண்டும்? தகப்பன் வீட்டின் மேல் வாஞ்சையா இருக்க வேண்டும். அங்க அவன் லாபான் சொல்லுகிறான் யாக்கோபை பார்த்து, உன் தகப்பன் வீட்டின் மேலுள்ள வாஞ்சையினால் நீ புறப்பட்டு போவதானால் போகலாம். யார் சொல்லுவது? யார்? லாபான். லாபான் யார்? சத்துரு, யாக்கோபுக்கு சத்துருவாயிருந்தவன். லாபான் சொல்லுகிறான், நான் இங்கு பிசாசுக்கு அடையாளமாக சொல்லுகிறேன். பிசாசு சொல்லுகிறான், உங்களை பார்த்து சொல்லுகிறான், உன் தகப்பன் வீட்டுக்கு போக வேண்டுமா? நீ புறப்பட்டு போகலாம். எவ்வளவுதான் உபத்திரவம், போராட்டம், பிரச்சனைகள் எவ்வளவுதான் நம்முடைய லாபானை போன்று நம்முடைய யாக்கோபுக்கு கொடுத்ததை போல நம்முடைய வாழ்க்கையில லாபான் என்ற பிசாசு எவ்வளவு போராட்டங்களையும், பிரச்சனைகளையும், வேதனையும், கண்ணீரையும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்தாலும், நான் தேவன் பேரில் மாத்திரமே நான் வாஞ்சையா இருப்பேன், நான் கர்த்தரை மாத்திரமே நோக்கி பார்ப்பேன், அந்த உன்னதமானுடைய நிழலிலே நான் உட்கார்ந்திருப்பேன், அவருடைய கற்பனைகள் மேல் நான் வாஞ்சையா இருப்பேன் என்று நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், பிசாசு சொல்லுவான், இவனால நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, அதனால இவனை விட்டுருவோம், நீ உன் தகப்பன் வீட்டுக்கு போவதென்றால் போகலாம் என்று சொல்லி விடுவான். அவ்வளவுதான், இனி சீச்சி இந்த பழம் புசிக்கும் என்று சொல்லி விட்டு அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இயேசுவை விட்டு எப்படி அவன் ஓடி போனானோ அப்படி நம்மை விட்டு அவன் ஓடி போவான். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல் வாஞ்சையாயிருப்பதை தெரிந்து கொள்ளுவோம், அவருடைய கற்பனைகள் மேல் வாஞ்சையாயிருப்பதை தெரிந்து கொள்ளுவோம், தகப்பன் வீட்டின் மேல் வாஞ்சையாயிருப்பதை நாம் தெரிந்து கொள்ளுவோம். இயேசு சொல்லுகிறார், நான் இந்த உலகத்திலே இருந்தாலும் நான் இந்த உலகத்தான் அல்ல, நான் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு பரம கானானை கர்த்தர் வைத்திருக்கிறார். தேவன் மேல் நீங்கள் வாஞ்சையா இருப்பீர்கள் என்று சொன்னால் தகப்பன் வீட்டிற்கு புறப்பட்டு போ என்று பிசாசே உங்களை விட்டு விடுவான். நமக்கு ஒரு பரம கானான் இருக்கிறது, அதுதான் நம்முடைய வாஞ்சையா இருக்க வேண்டும்.
அப்படி வாஞ்சை இருக்கிறவர்களை கர்த்தர் விடுவிக்க தேவன் இரக்கம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தகப்பன் வீடான பரம கானான் மேல் நாம் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது, ஏனெனில் இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையாய் இருக்கிறோம். தரித்து கொண்டோமானால் நாம் நிர்வாணிகளாய் காணப்படும். பரம கானானை நாம் தரித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய கூடாரத்தின் மேல் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பரம கானான் மேல் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கடைசியாக தேவனுடைய ஆலயத்தின் மேல் வாஞ்சை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். 1 நாளாகமம் 29:3 வேதம் சொல்லுகிறது, இன்னும் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வாஞ்சை வைத்திருக்கிறபடியினால் பரிசுத்த ஆலயத்திற்காக நான் சவரித்த அனைத்தையும் எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியும் என் தேவனுடைய ஆலயத்திற்கு கொடுக்கிறேன். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்தின் மேல் ஒரு வாஞ்சை, தேவனுக்காக நம்மையே அர்ப்பணிக்கிற ஒரு வாஞ்சை, நம்மையே கொடுக்கிற ஒரு வாஞ்சை, நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு அர்ப்பணிக்கிற ஒரு வாஞ்சை, அப்படிப்பட்ட ஒரு வாஞ்சை உங்களுக்கு இருக்குமானால் கர்த்தர் உங்களை விடுவிப்பது மாத்திரமல்ல, உங்களை மேன்மைப்படுத்துவார், கானானுக்கு நேராக உங்களை நடத்துவார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய வாஞ்சையாய் நீ இருக்கிறபடினால் உன்னை கர்த்தர் அபிஷேகித்து அநேகரை விடுவிக்கிறவராக கர்த்தர் உங்களை மாற்றுவார். உன்னை மாத்திரம் கர்த்தர் விடுவிப்பது அல்ல, உன்னால் உன் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு விடுதலை. யாக்கோபு விடுதலை பெற்றதனால் அவருடைய மனைவிகளுக்கு விடுதலை, பிள்ளைகளுக்கு விடுதலை, ஆடு மாடுகளுக்கு விடுதலை. தேவ பிள்ளையே, உனக்கு நீ தேவன் மேல் வீட்டின் மேல் வைக்கிற வாஞ்சையினால் கர்த்தர் உன்னை மாத்திரம் விடுவிப்பதல்ல, உன் பிள்ளைகளை, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை, உன் குடும்பத்தை, உன் உற்றாரை, உன் உறவினரை ராகா வேசி நிமித்தம் அந்த குடும்பத்தை முழுவதும் கர்த்தர் ஆதாயப்படுத்தி கொண்டதை போல உன் நிமித்தம் கர்த்தர் உனக்கு விடுதலை கொடுப்பது நிமித்தம் மாத்திரமல்ல, உன்னையும் உன் குடும்பத்தார் முழுவதையும் கர்த்தர் விடுவித்துக் கொள்ள. அது மாத்திரமல்ல, அநேகரை விடுவிக்கும்படியாய் கர்த்தர் உன்னை அபிஷேகிக்கிறார். இப்படிப்பட்ட வாஞ்சை நமக்குள்ளே இருக்கும் என்று சொன்னால் எசையா 61:1 சொன்னதை போல சிறைப்பட்டவர்களை விடுதலை ஆக்கும்படி கர்த்தரை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். நாம் விடுதலை இல்லாமல் இருந்தாலும் கர்த்தரையே நோக்கி பார்க்கிற தேவ பிள்ளைகளாய் இருப்போம் என்று சொன்னால் கர்த்தர் மேல் வாஞ்சை, அவருடைய வார்த்தையின் மேல் வாஞ்சை, தகப்பன் வீட்டின் மேல் வாஞ்சை, அவருடைய நிழலின் மேல் வாஞ்சை, தேவ மகிமையின் மேல் வாஞ்சை உங்களுக்கு இருக்குமானால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை விடுவிப்பது மாத்திரம் அல்ல, உங்களை அநேகருக்கு விடுதலை கொடுக்கிறவர்களாய் மாற்றுகிறார். அதற்காகவே இன்றைக்கு கர்த்தர் உங்களை அபிஷேகிக்கிறார். தலைகளை தாழ்த்தலாமா? உங்களை விடுவிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிறையானார். அவர் எல்லாவற்றையும் இழந்தவராய் சிலுவையிலே தொங்குகிறார். உங்களை விடுவிக்கும்படியாக, உங்களை இந்த தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் மாற்றும்படியாக, அநேக ஜாதிகளை விடுவிக்கும்படியாக, அநேகரை தகப்பன் வீட்டிற்கு நேராய் கொண்டு வருகிறவர்களாய் உங்களை மாற்றும்படியாக, தேவ ராஜ்யத்தை கட்டும்படியாக, அநேகருக்கு நீங்கள் விடுதலை கூறுகிற ஒரு மனுஷியாய் இருக்கும்படியாக கர்த்தர் இன்றைக்கு உங்கள் அறையின் வீட்டிற்குள்ளே இறங்கி கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள், விடுதலையை பெற்றுக்கொள்ளுங்கள். முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள், தேவனை நோக்கி பாருங்கள். கர்த்தரிடத்திலிருந்து விடுதலை வருகிறது, பெற்றுக்கொள்ளுங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. தகப்பனே, நீர் அப்படியே ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்க்கிறவர்களை, உம்மேல் வாஞ்சையா இருக்கிறவர்களை, உம் வார்த்தையின் மேல் வாஞ்சையா இருக்கிறவர்களை, தேவனுடைய வீட்டின் மேல் வாஞ்சையா இருக்கிறவர்களை, உம்முடைய நிழலின் மேல் வாஞ்சையா இருக்கிறவர்களை, சிலுவை நிழலிலே வந்து உட்காருகிறவர்களே, கனியுள்ள ஒரு வாழ்க்கை நிறையட்டும் ஆண்டவரே. விடுவிப்பீராக, அநேகருக்கு விடுதலை கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக. ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களோடு கூட ஜெபத்திலே இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை எங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்காக நாங்கள் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென்.